Hello everyone, I'm Raj. Welcome to our channel. Previous video la super class Pices பத்தி நம்ம பார்த்து முடிச்சாச்சு. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல அடுத்த சூப்பர் கிளாஸ் Tetrapoda பத்தி தான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். சோ வீடியோ எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. பார்த்ததுக்கு அப்புறம் வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படினா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, லாஸ்ட் வீடியோல வந்து சூப்பர் கிளாஸ் Pices பத்தி நம்ம பார்த்தோம். அதுல இருக்கக்கூடிய சப் கிளாसेस அதாவது கிளாसेस வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ரிச்திஸ், ஆஸ்டெக்திஸ். சோ இந்த ஒவ்வொரு கிளாஸை பத்தி நம்ம பார்த்தோம். அதுல இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள்ஸ்லாம் நம்ம பார்த்து முடிச்சாச்சு. இன்னைக்கு இந்த வீடியோல டெட்ராபோடா பத்தி நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி Pices and டெட்ராபோடா இந்த ரெண்டு சூப்பர் கிளாஸ்க்கும் இடையில இருக்கக்கூடிய மேஜரான டிஃபரன்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Pices எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுல வந்து நம்ம ஃபின்ஸை வந்து நம்ம பார்க்க முடியும். ஓகேவா? ஸோ டெட்ராபோடால வந்து அந்த மாதிரி ஃபின்ஸ் மாதிரியான ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் வந்து இருக்காது. ஸோ இந்த ஃபின்ஸ் அப்படின்றது லோகோமோஷனுக்கு வந்து Picesல வந்து ஹெல்ப் பண்ணும். டெட்ராபோடால வந்து ஃபின்ஸ் கிடையாது. அதுக்கு பதிலாக லிம்ஸ் அப்படின்ற லோகோமோட்டிவ் ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து பிரசென்ட் ஆயிருக்கும். ஓகேங்களா? சரி, அடுத்து Picesோட ஸ்கின்னை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஸ்கின்னை கவர் பண்ணி ஸ்கேல்ஸ் வந்து பிரசென்ட் ஆயிருக்கும். அதே மாதிரி Picesோட ஸ்கின்ஸ் எல்லாமே வந்து நேச்சுரலாகவே வந்து மாய்ஸ்ட் கண்டிஷனில் தான் இருக்கும். ஏன்னா அது எல்லாமே வாட்டரில் இருக்கு. இப்போ டெட்ராபோடா எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதோடைய ஸ்கின்னை சுற்றி எந்த ஒரு ஸ்கேல்ஸுமே வந்து இருக்காது. அதே மாதிரி அதோடைய ஸ்கின் வந்து ரொம்பவே ட்ரை கண்டிஷனில் இருக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து Picesோட அந்த ரெஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது கில்ஸ் வழியாக தான் வந்து ரெஸ்பிரேஷன் பண்ணும். ஏன் அப்படின்னா இது எல்லாமே வாட்டரில் இருக்கு. வாட்டரில் வந்து ஆக்சிஜன் வந்து டிசால்வ்டு கண்டிஷனில் தான் இருக்கும். அந்த டிசால்வ்டு ஆக்சிஜனை வந்து எடுக்கிறது கில்ஸ் வழியாக தான் வந்து எடுக்க முடியும். ஸோ அப்போ ரெஸ்பிரேஷன் அப்படின்றது கில்ஸ் வழியாக தான் வந்து Picesல ரெஸ்பிரேஷன் நடக்கும். டெட்ராபோடா எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா லங்ஸ் வழியாக தான் வந்து ரெஸ்பிரேஷன் நடக்கும். பிகாஸ் இது எல்லாமே வந்து லேண்ட் அனிமல்ஸ். ஸோ அப்போ வெளியில் இருக்கக்கூடிய அந்த ஆக்சிஜனை வந்து எடுக்கணும் அப்படின்னா லங்ஸ் வழியாக தான் வந்து ரெஸ்பிரேஷன் வந்து பண்ணிக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் Pices எல்லாமே வந்து மோஸ்ட்லி வந்து அக்வாட்டிக் கண்டிஷனில் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அக்வாட்டிக் அப்படின்னு வரும்போது ஃப்ரெஷ் அண்ட் மரைன் வாட்டரில் நம்ம பார்க்க முடியும். பட் டெட்ராபோடா வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து டெரஸ்ட்ரியல் கண்டிஷனில் வந்து நம்ம பார்க்கலாம். அண்ட் அக்வாட்டிக் கண்டிஷன்லேயும் ஒரு சில டெட்ராபோடாஸ் நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி ஏரியல் கண்டிஷன்லேயும் ஒரு சில டெட்ராபோட் மெம்பர்ஸை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இதான் வந்து டெட்ராபோடா அண்ட் Picesக்கு இருக்கக்கூடிய மேஜரான டிஃப்ரென்ஸ். ஓகேங்களா? நான் முன்னாடியே வந்து சொன்னேன் டெட்ராபோடாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லிம்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். இந்த லிம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பேரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 4 லிம்ப் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ 4 லிம்ப். அண்ட் அடுத்த பேர் வந்து நம்ம ஹைண்ட் லிம்ப் அப்படின்னு சொல்லுவோம். முன்னங்கால்கள் பின்னங்கால்கள் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர்ஸ் ஆஃப் லிம்ஸை வந்து நம்ம பார்க்க முடியும். தே ஆர் மோஸ்ட்லி வந்து டெரஸ்ட்ரியல் அண்ட் அக்வாட்டிக் அண்ட் ஏரியல் கண்டிஷன்லையும் நம்ம மெம்பர்ஸை வந்து பார்க்க முடியும். அண்ட் 3 to 4 சேம்பர் ஹார்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெட்ராபோடா மெம்பர்ஸில் வந்து நம்ம பார்க்க முடியும். ஆனால் Pices எடுத்துட்டிங்க அப்படின்னா 2 சேம்பர் ஹார்ட்டை தான் வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் தான். ஓகேங்களா? சரி, அடுத்த டெட்ராபோடாவோட இந்த சூப்பர் கிளாஸை வந்து நம்ம 4 கிளாஸாக வந்து அகைன் வந்து டிவைட் பண்ணுறோம். ஆம்பிஃபியா, ரெப்டிலியா, ஏவ்ஸ், மேமலியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 கிளாஸாக வந்து நம்ம பிரிக்கிறோம். இந்த ஒவ்வொரு கிளாஸை பற்றி தான் நம்ம இனிமேல் வரக்கூடிய வீடியோஸில் பார்க்க போகிறோம். முதலாவது நம்ம ஆம்பிஃபியா அப்படின்ற இந்த கிளாஸை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தென் அதுக்கு அடுத்து மற்ற ஒவ்வொரு கிளாஸை பற்றி நம்ம வரக்கூடிய வீடியோஸில் வந்து நம்ம பார்க்கலாம். சரி, ஆம்பிஃபியா அப்படின்ற இந்த கிளாஸை பற்றி நம்ம பார்க்கலாம். அதோடைய ஜென்ரல் கேரக்டர்ஸ்லாம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். சரி, ஆம்பிஃபியா அப்படின்றதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா டியூயல் லைஃப் அப்படின்னு பேர். ஓகேங்களா? டியூயல் லைஃப், அதை தான் நம்ம ஆம்பிஃபியா அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த கிளாஸ்க்கு கீழே இருக்கக்கூடிய அனிமல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர்லேயும் இருக்கும், லேண்ட்லேயும் இருக்கும். இந்த மாதிரி டூயல் ஆப்பிடேட்டில் வந்து வாழக்கூடியது. அதனால தான் நம்ம இதை ஆம்பிஃபியா அப்படின்னு சொல்கிறோம். டூயல் லைஃப் ஆர்கானிசம். ஓகேங்களா? ஸோ பொதுவாக வந்து நம்ம அக்வாட்டிக் கண்டிஷன்லையும் பார்க்கலாம், டெரஸ்ட்ரியல் கண்டிஷன்லையும் வந்து பார்க்கலாம். அதே மாதிரி இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கார்டேட். லேண்டுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கார்டேட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இதோடைய ஆன்சிஸ்டர்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி வந்து தண்ணியில் வந்து வாழ்ந்தவங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இது வந்து டூயல் லைஃப் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அக்வாட்டிக் அண்ட் டெரஸ்ட்ரியல் கண்டிஷனில் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா. பர்மனெண்ட்டாக இதனால் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட்ல வந்து இருக்க முடியாது. இதை நீங்க நல்லா தெளிவா வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஏன் இதனால வந்து பர்மனெண்டா வந்து லேண்ட்ல இருக்க முடியாது அப்படின்னா இதோடைய லைஃப் லாங் ஃபுல்லா இருக்க முடியும். பட் இதோடைய சந்ததியை இதனால வந்து தோற்றுவிக்க முடியாது. ஸோ இதோடைய சந்ததியை தோற்றுவிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா ரீப்ரொடக்ஷன் பண்ணணும். ஸோ அந்த ரீப்ரொடக்ஷன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு வந்து வாட்டர் தேவை அப்படின்றத நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ இந்த மாதிரியான ஆம்பிஃபியன் அனிமல் வந்து பாத்தீங்கன்னா லேண்ட்ல பர்மனெண்டா இருக்க முடியாது. இதோடைய சந்ததிகள் ரீப்ரொடக்ஷன் பண்ணனா வந்து கண்டிப்பா வந்து வாட்டர் வந்து தேவை. ஸோ ரீப்ரொடக்ஷன் அப்போ என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எக்கெல்லாம் வந்து வாட்டரில் தான் வைக்கும். ஸோ அந்த எக் எல்லாமே வந்து ஹேட்ச் ஆகி லார்வாவாக வந்து ஃபார்ம் ஆகும். அந்த லார்வா எல்லாமே தண்ணியில் தான் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் அது மெட்டாமார்ஃபோசிஸ் மூலமாக ஒரு யங் அண்ட் அடல்ட்டாக வந்து மாறும். ஸோ அப்போ இந்த ஆம்பிஃபியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தண்ணி அண்ட் லேண்ட் வந்து தேவை அப்படின்றத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பிஃபியான்ஸ் எல்லாமே வந்து கோல்டு பிளட்டட் அனிமல். ஸோ இதோடைய பாடி டெம்பரேச்சர் அப்படின்றது சுற்றி இருக்கக்கூடிய அந்த பிளேஸை பொறுத்து தான் இருக்கும். சுற்றி இருக்கக்கூடிய பிளேஸில் என்ன டெம்பரேச்சர் இருக்கோ அதே தான் இதோடைய பாடி டெம்பரேச்சராக இருக்கும். ஸோ இதோடைய பாடி டெம்பரேச்சரை இதனால் வந்து ரீடைன் பண்ணி வைக்க முடியாது. சரி, இதோடைய பாடி டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா குறையும் போதும் இல்லை கூடும் போதும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சில விஷயங்களை வந்து பண்ணும். அது என்ன அப்படின்றத சொல்கிறேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பிஃபியான்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல வந்து எக்ஸ்ட்ரீம் கோல்டு ஓகேங்களா வின்டர் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அந்த சமயத்தில் என்ன பண்ணோம் அப்படின்னா இது எல்லாமே போயிட்டு மண்ணுக்கு அடியில் அப்படியே படுத்துரும் ஓகேங்களா. ஸோ எந்த ஒரு ஆக்டிவிட்டியுமே வந்து பண்ணாது, பள்ளம் தோண்டி அப்படியே மண்ணுக்கு அடியில் போயிட்டு படுத்துரும். அதை வந்து நம்ம வின்டர் ஸ்லீப் அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாக அதிகமாக கோல்டு சமயத்தில் ஓகேங்களா அந்த மாதிரி சமயத்தில் வந்து இந்த மாதிரி மண்ணுக்கு அடியில் போயிட்டு படுத்துக்குச்சு அப்படின்னா அதை நம்ம வின்டர் ஸ்லீப் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை நம்ம ஹைபர்னேஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஹைபர்னேஷன் அப்படின்றது ஸோ எக்ஸ்ட்ரீம் கோல்டு அப்போ அந்த ஆம்பிஃபியான்ஸ் எல்லாமே மண்ணுக்கு அடியில் போயிட்டு படுத்துரும். ஸோ இதே மாதிரி தான் எக்ஸ்ட்ரீம் கோல்டு அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பிஃபியான்ஸ் போயிட்டு மண்ணுக்கு அடியில் வந்து படுத்துரும். ஸோ அதை வந்து நம்ம ஏஸ்டிவேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஏன் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் கோல்டு அண்ட் எக்ஸ்ட்ரீம் ஹாட்டில் இந்த மாதிரி பண்ணுது அப்படின்னா இப்போ எக்ஸ்ட்ரீம் கோல்டு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய பாடி டெம்பரேச்சர் வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகும், -டிகிரிக்கு கீழெல்லாம் போகும். அந்த மாதிரியான சமயத்தில் அதோடைய பாடியில் இருக்கக்கூடிய என்சைம்ஸ்லாம் வந்து பர்ஃபெக்டாக வந்து ஒர்க் ஆகாது. ஸோ அதே மாதிரி எக்ஸ்ட்ரீம் ஹார்ட் கண்டிஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய பாடியில் இருக்கக்கூடிய என்சைம்ஸ்லாம் வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகாது. ஸோ இந்த மாதிரியான அன்ஃபேவரபிள் கண்டிஷன் வரும்போது என்ன பண்ணும் அப்படின்னா இது போயிட்டு அழகாக மண்ணுக்கடியில் வந்து படுத்துரும். எத்தனை வருஷமானாலும் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணுக்கடியிலே வந்து இருக்கும். ஸோ இதோடைய ஃபேவரபிள் கண்டிஷன் வரும்போது தான் வெளியில் வரும் ஓகேங்களா. ஸோ பொதுவாக வின்டர் சமயத்தில் எக்ஸ்ட்ரீம் கோல்டில் போயிட்டு படுத்துச்சு அப்படின்னா அது வின்டர் ஸ்லீப் அப்படின்னு சொல்லுவோம், ஹைபர்னேஷன் அப்படின்னு சொல்லுவோம். எக்ஸ்ட்ரீம் ஹீட் கண்டிஷனில் போயிட்டு இந்த மாதிரி மண்ணுக்கடியில் படுத்துச்சு அப்படின்னா அதை நம்ம சம்மர் ஸ்லீப் அப்படின்னு சொல்லுவோம், இல்லைனா ஏஸ்டிவேஷன் அப்படின்னு சொல்லுவோம் ஓகேங்களா. இந்த மாதிரியான அன்ஃபேவரபிள் கண்டிஷனை வந்து ஆம்பிஃபியான்ஸ் இந்த மாதிரி தான் வந்து பண்ணும் ஓகேவா. சரி, அடுத்து இந்த ஆம்பிஃபியான்ஸோட பாடி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம ரெண்டு பார்ட்டாக டிவைட் பண்ணலாம், ஹெட் ரீஜன் அண்ட் ட்ரங்க் ரீஜன் அப்படின்னு பிரிக்கலாம். இதை வந்து நம்ம ஹெட் ரீஜன் அப்படின்னு சொல்லுவோம், அதுக்கு அடுத்து இருக்கிறத வந்து நம்ம ட்ரங்க் ரீஜன் அப்படின்னு சொல்லுவோம் ஓகேங்களா. டெய்ல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆம்பிஃபியான்ஸில் வந்து நம்ம பார்க்கலாம், ஒரு சிலதில் வந்து நம்ம பார்க்க முடியாது. சரி, இந்த ஆம்பிஃபியான்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 2 pairs ஆஃப் லிம்ஸை வந்து நம்ம பார்க்க முடியும். 4 லிம்ப் அப்படின்றது இந்த முன்னங்கால்களை வந்து நம்ம 4 லிம்ப் அப்படின்னு சொல்லுவோம். இந்த 4 லிம்பில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 டிஜிட்ஸ் வந்து நீங்கள் இருக்கிறத பார்க்க முடியும். இந்த டிஜிட்ஸ்க்கு இடையில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வெப்புமே வந்து இருக்காது. ஸோ அதை நம்ம 4 லிம்ப் அப்படின்னு சொல்லுவோம் ஓகேங்களா. அடுத்து வந்து ஹைண்ட் லிம்ப் இருக்கும். இந்த ஹைண்ட் லிம்பில் வந்து பார்த்தீங்கன்னா 5 டிஜிட்ஸை வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ இதான் வந்து ஹைண்ட் லிம்ப். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 டிஜிட்ஸ் இருக்குது. அதே மாதிரி 4 லிம்பை கம்பேர் பண்ணும்போது ஹைண்ட் லிம்ப் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாகவே வந்து இருக்கும். பிகாஸ் இது வந்து ஜம்பிங்க்கு வந்து இந்த ஹைண்ட் லிம்ப் தான் வந்து யூஸ் ஆகும். ஸோ இந்த டிஜிட்ஸ்க்கு இடையில் வந்து பார்த்தீங்கன்னா வெப்பை வந்து நம்ம பார்க்க முடியும். பொதுவாக இந்த ஆம்பிஃபியான்ஸ் வந்து மோஸ்ட்லி வந்து தண்ணியில் வாழக்கூடியது அப்படின்னு சொன்னால் தண்ணி அண்ட் தரையில் ரெண்டுத்துலையுமே வாழக்கூடியது. ஸோ இப்போ தண்ணியில் இருக்கும்போது அதை வந்து நீண்டதற்கு வந்து பார்த்தீங்கன்னா வெப்பு தேவை. ஸோ அந்த வெப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹைண்ட் லிம்பில் இருக்கக்கூடிய டிஜிட்ஸ்க்கு இடையில் இருக்கும் அப்படின்றத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க சரிங்களா. சரி, இதோடைய ஸ்கின் எல்லாமே மோஸ்ட்லி வந்து மாய்ஸ்ட் கண்டிஷனில் இருக்கும். அதே மாதிரி கிளாண்டுலராக இருக்கும், சம் கிளாண்ட்ஸ் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கும் அண்ட் ஸ்மூத் ஸ்கின்னு ஸ்கேல்ஸ்லாம் வந்து இருக்காது. ஸோ இந்த இடத்துல வந்து கிளாண்டுலார் அப்படின்னு சொன்னால் சம் கிளாண்ட்ஸ் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கும்னு சொன்னால் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா மியூக்கஸ் கிளாண்ட்ஸ் வந்து நிறைய வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சம் சப்ஸ்டன்ஸை வந்து செக்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால ஸ்கின் எப்பவுமே வந்து மாய்ஸ்ட் கண்டிஷனில் இருக்கிறத வந்து நம்ம பார்க்க முடியும் ஓகேங்களா. சரி, அதே மாதிரி இதோடைய ஸ்கின் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பிரேஷனுக்கும் வந்து யூஸ் ஆகும். மாய்ஸ்ட் ஸ்கின் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பிரேஷனுக்கு யூஸ் ஆகும். அதனால இந்த மாதிரியான ஆம்பிஃபியான்ஸில் வந்து நம்ம கியூட்டினேஸ் ரெஸ்பிரேஷனும் வந்து நம்ம பார்க்க முடியும். கியூட்டினேஸ் ரெஸ்பிரேஷன் அப்படின்றது ஸ்கின் வழியாக ரெஸ்பிரேஷன் நடந்தது அப்படின்னா அதை நம்ம கியூட்டினேஸ் ரெஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஆம்பிஃபியான்ஸில் வந்து இதை நம்ம பார்க்க முடியும் ஓகேங்களா. சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பிஃபியானில் இன்னும் ஒரு சில கேரக்டர்ஸ் இருக்குது, அது என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த ஆம்பிஃபியானில் வந்து பார்த்தீங்கன்னா பிக்மெண்டட் செல்ஸ் வந்து இருக்கும். ஸோ அந்த பிக்மெண்டட் செல்ஸை வந்து நம்ம குரோமோட்டோஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த குரோமோட்டோஃபோர்ஸ் வந்து எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா அந்த ஆம்பிஃபியானோட கலரை வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் ஆகும். இந்த குரோமோட்டோஃபோர் செல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பிஃபியான் மேலே வந்து இருக்கும். அந்த செல்கள் எல்லாமே வந்து சுருங்கி விரியறதால அந்த அனிமலோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும் ஓகேங்களா. இப்போ இந்த ஃப்ராகை பாருங்களா, இது என்ன கலர் இருக்குது? ஃப்ராக் அப்படின்றது ஒரு ஆம்பிஃபியான் தான். சரி, இது என்ன கலரில் இருக்குது? இது கொஞ்ச நேரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய கலர் வந்து சேஞ்ச் ஆகுது. பிகாஸ் அதோடைய மேலே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க் பேண்ட்லாம் வர ஆரம்பிக்குது. அதுக்கான ரீசன் அந்த ஃப்ராக் மேலே வந்து குரோமோட்டோஃபோர்ஸ் வந்து ப்ரெசென்ட் ஆயிருக்கு. இந்த குரோமோட்டோஃபோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிக்மெண்டட் செல் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து சுருங்கி விரியறதால அதோடைய கலர் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த ப்ராசஸை வந்து நம்ம மெட்டாக்ரோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ மெட்டாக்ரோசிஸ் அப்படின்றது ஆம்பிஃபியானில் இருக்கக்கூடிய குரோமோட்டோஃபோர் செல்ஸ் வந்து அதோடைய கலர் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகும். குரோமோட்டோஃபோர் செல்ஸ் வந்து அதுக்கு யூஸ் ஆகும். ஸோ எக்ஸ்பென்ஷன் அண்ட் கான்ட்ராக்ஷன் மூலமாக அதோடைய கலர் வந்து சேஞ்ச் பண்ணுது. அந்த ப்ராசஸை தான் நம்ம மெட்டாக்ரோசிஸ் அப்படின்னு சொல்கிறோம் ஓகேங்களா. இந்த மாதிரி கலர் இல்லாமல் இன்னும் வந்து பிரைட் கலரில் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த மாதிரி நார்மல் கலரில் இருக்கும், சடனாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் ஒரு சில ஸ்பீஷிஸில் வந்து மாறும். ஸோ அந்த மாதிரியான கலர் சேஞ்சுக்கு காரணமே இந்த குரோமோட்டோஃபோர் தான். ஸோ அந்த ப்ராசஸை நம்ம மெட்டாக்ரோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம் ஓகேங்களா. சரி, அடுத்து இந்த ஆம்பிஃபியான்ஸோட டைஜஸ்டிவ் சிஸ்டம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெல் டெவலப்ட் டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை வந்து நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி டைஜஸ்டிவ் கிளாண்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம இந்த இடத்துல வந்து பார்க்கலாம் ஓகேங்களா. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த டைஜஸ்டிவ் சிஸ்டத்தோட ஓப்பனிங்கும் அதுக்கப்புறம் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டத்தோட
ஓப்பனிங், எக்ஸ்கிரீட்டரி சிஸ்டத்தோட ஓப்பனிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் ஓப்பனிங் தான். அந்த காமன் ஓப்பனிங்கை வந்து நம்ம க்ளோயக்கா அப்படின்னு சொல்லுவோம், இல்லைனா கிளாக்கா அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு எப்படி சொல்ல தோணுதோ அப்படி சொல்லிக்கோங்க. ஓகேங்களா? சரி, இந்த க்ளோயக்கா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைஜஸ்டிவ் சிஸ்டம், ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், எக்ஸ்கிரீட்டரி சிஸ்டம் இது எல்லாத்தோட காமன் ஓப்பனிங்கை தான் நம்ம க்ளோயக்கா அப்படின்னு சொல்லுவோம். இதோடைய மேல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மேலில் வந்து காப்புலேட்டரி ஆர்கன்ஸ்லாம் வந்து நம்ம பார்க்க முடியாது, க்ளோயக்கா தான் வந்து நம்ம பார்க்க முடியும். மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டுத்துலையுமே வந்து க்ளோயக்கா தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ இப்போ வந்து ஸ்பெர்ம் வெளியே வரணும் அப்படின்னா இந்த க்ளோயக்கா வழியாக தான் வந்து வெளியில் வரும். ஓகேங்களா? ஸோ அப்போது இந்த மாதிரி டைஜஸ்டிவ் சிஸ்டம், எக்ஸ்கிரீட்டரி சிஸ்டம், ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் இதோடைய காமன் ஓப்பனிங்காக நம்ம க்ளோயக்கா அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பிஃபியான்ஸில் வந்து நம்ம ஐலிட்ஸை வந்து நம்ம பார்க்க முடியும், அந்த இமைகளை வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கண்ணை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா இமைகள் இருக்குது. அதே மாதிரி கண்ணை வந்து கவர் பண்ணி ஒரு மெம்பரைன் இருக்கும், அந்த மெம்பரைனுக்கு பேர் வந்து நிக்டேட்டிங் மெம்பரைன் அப்படின்னு பேர். அது ஒரு சில ஆம்பிஃபியான்ஸில் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, அடுத்து ரெஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது கில்ஸ் வழியாக ரெஸ்பிரேஷன் நடக்கலாம், ஸ்கின் வழியாக ரெஸ்பிரேஷன் நடக்கலாம், லங்ஸ் வழியாக ரெஸ்பிரேஷன் நடக்கலாம், பக்கோஃபேரஞ்சியல் கேவிட்டி வழியாகவும் வந்து ரெஸ்பிரேஷன் நடக்கலாம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா லார்வல் கண்டிஷனில் வந்து கில்ஸ் வழியாக தான் வந்து ரெஸ்பிரேஷன் நடக்கும். ஸோ நம்மளுடைய சொன்ன ஆம்பிஃபியான்ஸ்க்கு கண்டிப்பாக வந்து ரீப்ரொடக்ஷன் அப்போ வாட்டர் தேவைன்னு சொன்னேன். ஸோ வாட்டரில் தான் அதோடைய லார்வா வரும், அந்த லார்வாவில் நம்ம கில்ஸை பார்க்கலாம். ஸோ அந்த கில்ஸ் வழியாக தான் அது ரெஸ்பிரேஷன் வந்து பண்ணிக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின்ஸ் வழியாகவும் வந்து ரெஸ்பிரேஷன் நடக்கும். ஸோ அதோடைய ஸ்கின்ஸ் எல்லாமே வந்து மாய்ஸ்ட் கண்டிஷனில் இருக்கும், பிகாஸ் நிறைய கிளாண்டுலார் செல்ஸ் வந்து இருக்குது. ஸோ அந்த ஸ்கின்ஸ் வழியாகவும் சம்டைம்ஸ் வந்து ரெஸ்பிரேஷன் நடக்கும். இப்போ அடல்ட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அது வந்து அதில் வந்து லங்ஸ் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கும், லங்ஸ் வழியாக தான் வந்து ரெஸ்பிரேஷன் நடக்கும். இப்போ அடல்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆம்பிஃபியான் வந்து தண்ணிக்குள்ளே போகும்போது லங்ஸ் வழியாக அது வந்து ரெஸ்பிரேஷன் பண்ணாது. ஸோ அந்த சமயத்தில் அதோடைய ஸ்கின் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பிரேஷனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஓகேங்களா? அப்புறம் பக்கோஃபேரஞ்சியல் கேவிட்டி இருக்குது, ஸோ அது மூலமாகவும் வந்து ரெஸ்பிரேஷன் நடக்கும் அப்படின்றத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? சரி, அடுத்த ஆம்பிஃபியான்ஸோட ஹார்ட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மொத்தம் 3 சேம்பர்டை வந்து நம்ம பார்க்கலாம், 2 ஆரிக்கில் 1 வென்ட்ரிக்கில் வந்து நம்ம பார்க்க முடியும். ஓகேவா? ஸோ இதான் வந்து ஹார்ட் அப்படின்னா. ஸோ இந்த ஹார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 சேம்பர்டை வந்து நம்ம பார்க்கலாம். மேலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது லெஃப்ட் ஆரிக்கல் அப்படின்னு வச்சுக்கலாம், இது வந்து ரைட் ஆரிக்கல், 2 ஆரிக்கல் இருக்கும், கீழே இருக்கிறது வந்து வென்ட்ரிக்கல். ஸோ இந்த மாதிரி மொத்தம் 3 சேம்பர் ஹார்ட்டை வந்து நம்ம பார்க்கலாம். சர்க்குலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது டபுள் சர்க்குலேஷனை வந்து நம்ம பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம ஃபைசிஸ் பார்த்தோம். ஃபைசிஸில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சர்க்குலேஷன் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். சிங்கிள் சர்க்குலேஷன் அப்படின்றது அந்த டீஆக்சிஜனேட்டட் பிளட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்டில் ஒரே ஒரு டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் ஆகி போகும். ஸோ இந்த மாதிரி ஹார்ட்டில் வந்து ஒரே ஒரு டைம் பிளட் வந்து கிராஸ் ஆகி போகிறதால அது நம்ம சிங்கிள் சர்க்குலேஷன் அப்படின்னு சொன்னோம். இந்த இடத்துல நம்ம டபுள் சர்க்குலேஷனை பார்க்கலாம். சரி, டபுள் சர்க்குலேஷன் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லங்ஸ் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லங்ஸ் தான் வந்து ரெஸ்பிரேஷன் மூலமாக ரெஸ்பிரேஷன் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஆக்சிஜன் எல்லாமே வந்து லங்ஸ் வழியாக தான் வரும். ஸோ இப்போ லங்ஸுக்கு வருது. ஸோ லங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் இருக்குது. ஸோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிளட் எல்லாமே வந்து ஆக்சிஜனேட்டட் பிளட்டாக மாறுது. ஸோ அந்த ஆக்சிஜன் எல்லாமே வந்து எடுத்துக்குது. ஸோ லங்ஸில் இருக்கக்கூடிய அந்த பிளட் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து ஹார்ட்டுக்கு வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரைட் ஆரிக்கல் அப்படின்னு வச்சுக்கலாம், இது வந்து லெஃப்ட் ஆரிக்கல், 2 ஆரிக்கல் இருக்கும் மொத்தம். அதுக்கப்புறம் கீழே இருக்கிறது வந்து வென்ட்ரிக்கல். ஓகேங்களா? மொத்தம் வந்து 3 சேம்பர் இருக்குது. ஓகேங்களா? லெஃப்ட் ஆரிக்கல், ரைட் ஆரிக்கல், வென்ட்ரிக்கல் அப்படின்னு 3 சேம்பர் இருக்குது. ஸோ இப்போ வந்து ஆக்சிஜனேட்டட் பிளட், அந்த ஆக்சிஜன் எடுத்துகிட்டு வர பிளட் எல்லாமே வந்து ஹார்ட்டோட ரைட் ஆரிக்கலுக்கு வருது. ரைட் ஆரிக்கலுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா அப்படியே கீழே வால்வு மூலமாக வந்து வென்ட்ரிக்கலுக்கு வரும். ஸோ வென்ட்ரிக்கல்ல இருந்து அந்த பிளட் வந்து பம்ப் ஆகி என்ன பண்ணும் அப்படின்னா பாடியோட எல்லா பார்ட்டுக்குமே வந்து போகும். பாடியில் எந்தெந்த பார்ட்டுக்கெல்லாம் வந்து பிளட் தேவையோ, ஏன்னா பிளட்டில் தான் ஆக்சிஜன் இருக்குது, பாடியோட எல்லா பார்ட்டுக்குமே வந்து ஆக்சிஜன் தேவை. அந்த ஆக்சிஜனை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துக்குமே வந்து இந்த பிளட் வந்து கொண்டு போகும். பாடியோட இப்போ எல்லா பார்ட்டுக்குமே போயிடுச்சு. இப்போ அந்த பாடியில் இருக்கக்கூடிய எல்லா செல்ஸுமே வந்து அந்த ஆக்சிஜனை வந்து யூஸ் பண்ணிடுச்சு. வெறும் டீஆக்சிஜனேட்டட் பிளட் தான் இருக்குது. அந்த கார்பன் டை ஆக்சைடை எடுத்த பிளட் மட்டும்தான் இருக்குது. ஸோ செல்ஸில் இருந்து கார்பன் டை ஆக்சைடு ரிலீஸ் ஆகல, அந்த கார்பன் டை ஆக்சைடை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளட்டில் இருக்குது. அந்த டீஆக்சிஜனேட்டட் பிளட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அகைன் எங்கே வருது? லெஃப்ட் ஆரிக்கலுக்கு வருது. ஓகேங்களா? லெஃப்ட் ஆரிக்கலுக்கு வந்து ஸோ அதை ஒரு வால்வு மூலமாக வந்து வென்ட்ரிக்கலுக்கு வருது. ஸோ வென்ட்ரிக்கல்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அகைன் வந்து அந்த பிளட் எல்லாமே பம்ப் ஆகிட்டு லங்ஸுக்கு போகுது. ஸோ அப்போ லங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அகைன் வந்து ஆக்சிஜன் இருக்கும். அந்த ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டு மறுபடியும் வந்து ரைட் ஆரிக்கலுக்கு வருது, வென்ட்ரிக்கலுக்கு போகுது. வென்ட்ரிக்கல் பம்ப் பண்ணி பாடியோட எல்லா பார்ட்டுக்கும் அனுப்புது. பாடியோட எல்லா பார்ட்டுக்கும் போயிட்டு அந்த ஆக்சிஜனை கொடுத்துட்டு மறுபடியும் டீஆக்சிஜனேட்டட் பிளட் எல்லாமே வந்து லெஃப்ட் ஆரிக்கலுக்கு வருது, வென்ட்ரிக்கலுக்கு போகுது. அதுக்கப்புறம் வந்து வென்ட்ரிக்கல் பம்ப் பண்ணி லங்ஸுக்கு அனுப்புது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து சர்க்குலேஷன் இருக்கும். ஸோ இந்த இடத்துல ஒரே சர்க்குலேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா 2 டைம் வந்து பிளட் வந்து ஹார்ட்டுக்கு வருது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டு ஒரு டைம் வந்து ஹார்ட்டுக்கு வருது, அண்ட் ஆக்சிஜன்லாம் வந்து தீர்ந்ததுக்கு அப்புறம் டீஆக்சிஜனேட்டட் பிளட் ஒரு டைம் ஹார்ட்டுக்கு வருது. ஸோ இந்த மாதிரி 2 டைம்ஸ் வந்து பிளட் வந்து ஹார்ட்டுக்கு வந்து என்டர் ஆகுது.
ஸோ அதனால தான் இது நம்ம டபுள் சர்க்குலேஷன் அப்படின்னு சொல்கிறோம். பட் ஃபிஷ் எல்லாம் அப்படி கிடையாது. ஸோ இதுக்கு முன்னாடி ஃபைசிஸ் பார்த்தாலே அதில் வந்து ஒரே ஒரு டைம் தான் வந்து ஹார்ட்டை வந்து பிளட் வந்து கிராஸ் பண்ணி போகும். ஸோ அதனால் அது நம்ம சிங்கிள் சர்க்குலேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் எக்ஸ்கிரீஷன் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது யூரியோடெலிக் தான். யூரியா தான் வந்து எக்ஸ்கிரீஷன் நைட்ரோஜனஸ் வேஸ்ட்டாக வந்து இருக்கும். அடுத்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா இயர் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்னல் அண்ட் மிடில் இயர் தான் நம்ம வந்து பார்க்க முடியும். எக்ஸ்டர்னல் இயரை வந்து நம்ம பார்க்க முடியாது. இயரை மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 3 பார்ட்டாக டிவைட் பண்ணுவோம். எக்ஸ்டர்னல் இயர் எல்லாம் அவுட்டர் இயர் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து மிடில் இயர், அதுக்கப்புறம் இன்டர்னல் இயர் அப்படின்னு சொல்லிட்டு 3 பார்ட்டாக நம்ம டிவைட் பண்ணுவோம். இப்போ நம்மளோட இயர் இருக்கு இல்லையா, நம்மளோட இயரும் அந்த மாதிரி தான். வெளியில் இருக்கிறது இல்லையா அந்த பின்னா வந்து நம்ம எக்ஸ்டர்னல் இயர் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து உள்ள இருக்கிறது மிடில் இயர், அதுக்கடுத்து இருக்கிறது வந்து இன்டர்னல் இயர். இந்த மாதிரி மொத்தம் 3 பார்ட் இருக்கு. ஸோ இந்த ஆம்பிஃபியன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்னல் அண்ட் மிடில் இயரை மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். அவுட்டர் இயர் அந்த இது பின்னால நம்ம பார்க்க முடியாது. ஓகேங்களா? சரி, இந்த மிடில் இயரை வந்து கவர் பண்ணி வந்து டைப்பானம் வந்து கவர் இருக்கும். ஸோ இந்த மிடில் இயரை வந்து கவர் பண்ணி டைப்பானம் இருக்கும். ஸோ இதான் வந்து டைப்பானம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ எப்படி நம்ம அவுட்டர் இயர் இருக்குது, அதுக்கு அடுத்து வந்து உள்ள ஒரு ஜவ் இருக்குல்ல, ஸோ அந்த காதோட ஜவ்வை தான் நம்ம டைப்பானம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த டைப்பானம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிடில் இயரை வந்து கவர் பண்ணியிருக்கும். ஓகேங்களா? அந்த டைப்பானத்தை மட்டும் தான் நம்ம இந்த இடத்துல வந்து பார்க்க முடியும். வெளியில் அவுட்டரில் இருக்கக்கூடிய அந்த இயர்லாம் நம்ம வந்து பார்க்க முடியாது. ஓகேங்களா? ஸோ இது வந்து மேலோட டைப்பானம். ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா தெளிவாக இருக்குது. ஓகேங்களா? சரி, அடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா கிரானியல் நர்வ்ஸ் வந்து மொத்தம் 10 பேர்ஸை வந்து நம்ம பார்க்க முடியும். 10 பேர் ஆஃப் கிரானியல் நர்வ்ஸை வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ இதிலே டெட்ராபோடாலே வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் அனிமலில் பார்த்தீங்கன்னா 12 பேர்ஸை வந்து நம்ம பார்க்கலாம். நம்மளும் ஒரு டெட்ராபோடா தான். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12 பேர் ஆஃப் கிரானியல் நர்வ்ஸ் இருக்கும். நம்ம வந்து ஹையர் அனிமல். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லோயர் அனிமல். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 10 பேர்ஸ் தான் வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ நர்வ் சிஸ்டம்லாம் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் டெவலப் ஆகலை. 10 பேர் ஆஃப் கிரானியல் நர்வ்ஸ் தான் இந்த இடத்துல இருக்குது. சரி, அடுத்து செக்ஸஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செப்பரேட்டாக இருக்கும். மேல் அண்ட் ஃபீமேல்லாம் வந்து தனித்தனியாக இருக்கும். ஃபெர்டிலைசேஷன் அப்படின்னும் போது மோஸ்ட்லி வந்து எக்ஸ்டர்னல் தான். பிகாஸ் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காப்புலேட்டரி ஆர்கனுமே வந்து கிடையாது. ஸ்பெர்ம்ஸை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு, அதெல்லாம் எக்ஸை வந்து ரிசீவ் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காப்புலேட்டரி ஆர்கனுமே வந்து கிடையாது. ஸோ அதனால் ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெர்மை ரிலீஸ் பண்ணும், எக்கை ரிலீஸ் பண்ணும். ஸோ அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே தான் வந்து ஃபெர்டிலைசேஷன் வந்து நடக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓவிபேரஸ் அண்ட் ஓவிபேரஸ் இது எல்லாமே முட்டை தான் மோஸ்ட்லி வந்து வைக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் அப்படின்றது இன்டைரக்ட் தான். ஸோ அந்த எக் எல்லாமே வாட்டரில் வைக்கும். ஸோ வாட்டரில் வச்சு அதை ஆட் ஆனதுக்கப்புறம் வந்து லார்வாஸ் வந்து ஃபார்ம் ஆகும். தென் அந்த லார்வா தான் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டாமார்ஃபோசிஸ் மூலமாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு ஒரு எங்காக ஃபார்ம் ஆகும். தென் அடல்ட்டாக வந்து ஃபார்ம் ஆகும். ஓகேங்களா? பொதுவாக இந்த இடத்துல வரக்கூடிய லார்வா வந்து பார்த்தீங்கன்னா டேட்போல் லார்வாவாக இருக்கும். ஓகேங்களா? டேட்போல் லார்வா. இதில் வந்து சாலமெண்டர்ஸ் இருக்குல்ல, சாலமெண்டர்ஸும் வந்து ஆம்பிஃபியன்ஸ் தான். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஸோலட் லார்வா அப்படின்னு சொல்லுவோம். ஆக்ஸோலட் லார்வா வந்து பொதுவாக சாலமெண்டரில் பார்க்கலாம். இந்த ஃப்ராக்ஸ் எல்லாம் வந்து நம்ம டேட்போல் லார்வா வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி 2 டைப்ஸ் ஆஃப் லார்வா வந்து நம்ம ஆம்பிஃபியன்ஸை வந்து பார்க்க முடியும். ஓகேங்களா? சரி, இன்னும் ஒரு சில மெம்பர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பிஃபியான்ஸில் ஒரு சில ஸ்பீஷிஸில் வந்து பார்த்தீங்கன்னா நியோட்டனி அப்படின்ற ஒரு ஸ்ட்ரக்சரை வந்து நம்ம பார்க்க முடியும். நியோட்டனி அப்படின்ற ஸ்ட்ரக்சர் என்ன அப்படின்னா, இப்போ வந்து சாலமெண்டரில் பொதுவாக இது நம்ம பார்க்கலாம். இப்போ சாலமெண்டர் இருக்குது. ஸோ அந்த சாலமெண்டர் எக்கு வைக்குது. ஸோ அந்த எக்கு வந்து தண்ணியில் இருக்குது. அது வந்து ஹேட்ச் ஆகுது. லார்வாஸ் வந்து ஃபார்ம் ஆகுது. ஸோ இந்த லார்வா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எங்காக ஃபார்ம் ஆகாமல், ஒரு அடல்ட்டாக வந்து ஃபார்ம் ஆகாமல், அந்த லார்வா வந்து மெச்சூர் ஆகி அந்த லார்வாவே வந்து ரீப்ரொடக்ஷன் பண்ணுச்சு அப்படின்னா, அந்த லார்வாவே வந்து எக்கை வச்சு ரீப்ரொடக்ஷன் பண்ணுச்சு அப்படின்னா அதுதான் நம்ம நியோட்டனி அப்படின்னு சொல்றோம். இந்த நியோட்டனி அப்படின்றது பொதுவாக வந்து நம்ம சாலமெண்டர்ஸ்ல வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ லார்வா வந்து மெச்சூர் ஆகி அது ரீப்ரொடக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அதுதான் நம்ம வந்து நியோட்டனி அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? ஸோ பொதுவாக டேட்போல் இருக்குல்ல, இப்போ வந்து தவளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதோடைய லார்வா வந்து ரீப்ரொடக்ஷன் பண்ணாது. பட் சாலமெண்டரோட லார்வா வந்து அதுவே வந்து ரீப்ரொடக்ஷன் பண்ணும். எந்த சமயத்தில் ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா, வாட்டரில் வந்து அயோடின் கண்டென்ட் வந்து ரொம்ப குறைஞ்சு போச்சு அப்படின்னா அந்த மாதிரி சமயத்தில் அதனால வந்து மெட்டாமார்ஃபோசிஸ் அப்படின்ற அந்த இது பண்ண முடியாது. அந்த சீரியஸான ஸ்டேஜஸ் வந்து ஒர்க் ஆகாது. ஸோ அப்போ வாட்டரில் அயோடின் கண்டென்ட்லாம் வந்து குறையும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த லார்வாவே மெச்சூர் ஆகி அதுவே வந்து ரீப்ரொடக்ஷன் பண்ணும். ஸோ அதை தான் நம்ம நியோட்டனி அப்படின்னு சொல்கிறோம். இதை வந்து நம்ம ஆம்பிஃபியான்ஸில் வந்து பொதுவாக பார்க்க முடியும். ஓகேங்களா? சரி, இப்போ ஆம்பிஃபியான்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஜென்ரல் கேரக்டர்ஸ் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, அடுத்து வந்து ஆம்பிஃபியான்ஸோட கிளாசிஃபிகேஷனை பற்றி பார்க்கலாம். அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உபயோகமான வீடியோவாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ranjusbiology.com போனீங்க அப்படின்னா ஃப்ரீயாக ஸ்டடி மெட்டீரியல்ஸை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அண்ட் மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.